Hey guys, welcome to STM's View. என் பேர் சாய். ஸோ இந்த வீடியோவில் இந்த பொன்மணி கிரைண்டரோட அன்பாக்சிங் பற்றி பார்க்கலாம் வாங்க. இதை நான் அமேசானில் 6700 பீஸ்க்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம தமிழ்நாடோட பிராண்ட். பொன்மணின்ற பேரில் தெரிஞ்சுக்க நம்ம தமிழ்நாடோட பிராண்ட் தான் இது. ஸோ இதோட அன்பாக்சிங் பார்க்கலாம் வாங்க. பாக்ஸை பிரிக்கிறோம். ஸோ இதை பிரித்தோடனே எனக்கு ஒரு ஸ்லிப் கிடச்சிட்டு இந்த ஸ்லிப்பில் உங்களுக்கு ஏதாவது இஷ்யூனா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு நான் சொன்ன மாதிரி அமேசான் ஸ்லிப்பு கொடுத்துருந்தாங்க, மேனுவல் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் ஆக்சுவலி கொடுக்குற மாதிரி தான். அடுத்தது ஸ்பேட்டுலா மாவை கிரைண்டர்லேருந்து எடுக்கிறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டா நீடர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மெயின் திங்கை பிரிக்கிறோம், பொன்மணி கிரைண்டர். அது எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பொன்மணி பவர்னு அவங்க லோகோவை போட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கிரைண்டர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான இடம், அதோட ஸ்டாண்டு, அப்புறம் நான் சொன்ன மாதிரி ஆட்டா நீடர், தேங்காய் திருவடி கொடுத்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா சைட்ஸ் எல்லாம் சாலிடாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் செஞ்சுருக்காங்க. திங்ஸ்லாம் பார்க்குறோம். டிரான்ஸ்பரண்ட் பிளாஸ்டிக் மூடி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டிக்கு என்னென்னா, இது வந்து ஈஸியாக டில்ட் பண்ண முடியும். அதனால் மாவை வெளில ஈஸியாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ திங்ஸ் பார்க்குறோம். நாப் டைட் பண்ணுற கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஸ்பேட்டுலா, ஆட்டா நீடர் அண்ட் பிளாஸ்டிக் மூடி, டிரான்ஸ்பரண்ட் பிளாஸ்டிக் மூடி. மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் வாங்கின 3 லிட்டர்னால ரொம்ப பெருசாகவும் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாப் டைட் பண்ணுறோம். இப்போ நம்ம தேங்காய் எப்படி திருவதுன்றதை பார்க்கலாம். இந்த கிரைண்டர் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மிஷின் அப்படியே சுற்றும். அந்த சுற்றுறதுல உங்கள் தேங்காவை வச்சிங்கன்னா மட்டும் போதும், அது ஃபைனாகவே அரைஞ்சிரும். எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தேங்காய் ஈஸியாக கிரைண்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட ப்ரெஷரே இல்லாமல் ஈஸியாக நீங்கள் தேங்காய் வச்சிங்கன்னா மட்டும் போதும், ரொம்ப ஈஸியாகவே கிரைண்ட் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குன்னு. அடுத்தது நம்ம அடமாவை எப்படி பண்ணுறேன்றதை பார்க்கலாம். அடமாவுக்கான இன்க்ரீடியன்ஸ் உள்ளே போட்டாச்சு. எப்படி வருதுன்றதை நான் உங்களுக்கு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மாவு சூப்பராக கிரைண்ட் ஆகி முடிச்சிருச்சு. நீங்கள் வச்சுட்டு போனால் மட்டும் போதும், மாவு கிரைண்ட் ஆகிடும். இந்த நேரத்தில் நம்ம ஸ்பேட்டலா யூஸ் பண்ணணும். இப்படி ஸ்பேட்டலா யூஸ் பண்ணி மாவை வெளில தள்ளிடலாம். ஸோ வேணுன்றவங்க கையிலையும் தள்ளிக்கலாம், அது அவங்கவுங்க இஷ்டம் தான். ஸோ ஸ்பேட்டலாகவும் வச்சுக்கலாம், கையிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம தோசை மாவு பண்ண போகிறோம். தோசை மாவும் அடை மாவும் ஒன்று தாங்க. தோசை மாவுக்கான இன்க்ரீடியன்ஸ் உள்ளே போட்டாச்சு. அது எப்படி வருதுன்றதை நம்ம பார்க்கலாம். மாவு வெளில தெரிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த டிரான்ஸ்பரண்ட் பிளாஸ்டிக் மூடி வச்சு மூடிடலாம். என்ன உள்ள நடக்குதுன்றது உங்களுக்கு ஈஸியாகவே தெரியும். மாவு கிரைண்ட் ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா மாவு சூப்பராக கிரைண்ட் ஆகி முடிச்சிருச்சு. அதே மாதிரி தாங்க அடை மாவு மாதிரி தான் இதுவும். இதுவும் அதே மாதிரி லம்ஸே இல்லாமல் அழகாக வந்திருக்குங்க மாவு பாருங்கள். வேணுன்றவங்க ஸ்பேட்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், கையால் எடுத்துக்கலாம். இந்த ரேட்டுக்கு இந்த கிரைண்டர் வர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வர்த்துன்னு தான் சொல்லுவேன், எக்ஸ்பீரியன்ஸ் படி. ஏன்னா ரெண்டு மாவும் ஆகட்டும், தோசை மாவும் அடை மாவும் ரெண்டுமே லம்ஸ் இல்லாமல் சூப்பராக அரைஞ்சிருக்கு. இது ஒரு ஸ்பெஷாலிட்டி வேறு இருக்குது. நான் சொல்லியிருந்தேன் டில்ட் பண்ண முடியும் ஈஸியாக. இந்த கிரைண்டரை நீங்கள் வீட்டில் வாங்கி யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் வியூ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.